மிச்லின் டயரை ஃப்ரண்ட்டை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கும் அதுக்கும் உள்ள பேட்டர்ன் வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதில் ஒரு கோடு வருது, இதில் 2 கோடு வருது. அதே மாதிரி கிரிப்பில் இந்த அமைப்பு இருக்குது, பேட்டர்ன் கிரிப்பில் இந்த பேட்டர்ன் இருக்குது. நாம் இப்போ பார்க்குறது வந்து மிச்லின் Yamaha Saluto 125ஓட ரியர் டயர். இப்போ இதை தான் நம்ம மாற்ற போகிறோம். சல்லுட்டோவில் வர்ற டயர் ஒரிஜினல் டயர் இது. இதை விட இது ரோடு கிரிப் ஜாஸ்தி. அலாய் வீல் வந்து காயம் விழுவாமல் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பிவிசி பைப்பை எடுத்துக்கிட்டு இந்த அளவுக்கு வெட்டிக்கிட்டு இப்போ இந்த பிவிசி பைப்பை இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இதே மாதிரி 2 தயாரிச்சிக்கணும். இப்போ இதை ரிம்மில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லிவர் போட்டிங்கன்னா காயம் விழாது. எப்படின்னு நான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. பிவிசி பைப்பை இப்படி வச்சு இதை விரிச்சிக்கோங்க. விரிச்சிட்டு ரிம்மில் இப்படி போட்டுடணும். ரிம்மில் இப்படி போட்டோன்னே அதுக்கப்புறம் லிவர் போடலாம். ஒரு ஜான் கேப் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், டயர் கலந்தாச்சு. நம்ம டயரை ரிம்மில் மாட்டுறதுக்கு முன்னாடி நம்ம புது டயருக்கு கொஞ்சம் லூப்ரிகேட் பண்ணணும். அப்போ தான் அது ஈஸியாக போகும். அதே சமயத்தில் ஏர் லீக்கேஜ் இருக்காது. இது மாதிரி நம்ம 2 சைடும் பண்ணணும். நம்ம லிவர் இல்லாமலே இப்போது போட்டாச்சு. நம்ம ஃபஸ்ட் டைம் காற்றடிக்கும்போது டயரோட நம்ம லூப்ரிகன்ட் விட்ட இடத்துல நம்ம தண்ணி விடணும். அப்போ தான் காற்றை பிடிக்க முடியும். ஏன்னா இது டியூப் இல்லாதனால டயர் காற்று ஏறாது. இப்போ நம்ம காற்றடிச்சாச்சு. இப்போ போடுறதுக்கு தயார். இப்போ நம்ம டயரோட grip எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ண போகிறோம்.